நீதிமொழிகள் கூறும் 9 ஸ்திரீகளை பற்றிய வசனங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீ. சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகும் வீண். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். நீதிமொழிகள் 31:30. புத்தியுள்ள ஸ்திரீ. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். நீதிமொழிகள் 14:1. புத்தியில்லாத ஸ்திரீ. புத்தியில்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். நீதிமொழிகள் 14:1. குணசாலியான ஸ்திரீ. குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. நீதிமொழிகள் 31:10. குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள். நீதிமொழிகள் 12:4. நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ. நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள். நீதிமொழிகள் 11:16. மதியற்ற ஸ்திரீ. மதியற்ற ஸ்திரீ வாயாடியும் ஒன்றுமறியாத நிர்மூடமுமாயிருக்கிறாள். நீதிமொழிகள் 9:13. மதிகேடாய் நடக்கிற அழகுள்ள ஸ்திரீ. மதிகேடாய் நடக்கிற அழகுள்ள ஸ்திரீ பன்றியின் மூக்கிலுள்ள பொன்மூக்குத்திக்கு சமானம். நீதிமொழிகள் 11:22. சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரீ. சண்டைக்காரியோடே ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கிலும் வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்கியிருப்பதே நலம். நீதிமொழிகள் 21:9. நீதிமொழிகள் 25:24. சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரீயுடன் குடியிருப்பதை பார்க்கிலும் வனாந்திரத்தில் குடியிருப்பது நலம். நீதிமொழிகள் 21:19. அடைமழை நாளில் ஓயாத ஒழுக்கும் சண்டைக்காரியான ஸ்திரீயும் சரி. நீதிமொழிகள் 27:15. பரஸ்திரீ. பரஸ்திரியின் உதடுகள் தேன்கூடு போல் ஒழுகும். அவள் வாய் எண்ணெயிலும் மிருதுவாயிருக்கும். அவள் செய்கையின் முடிவோ எட்டியை போல் கசப்பும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போல் கூர்மையுமாயிருக்கும். அவள் காலடிகள் மரணத்திற்கு இறங்கும். அவள் நடைகள் பாதாளத்தை பற்றி போகும். நீ ஜீவமார்க்கத்தை சிந்தித்து கொள்ளாதபடிக்கு அவளுடைய நடைகள் மாறி மாறி விகாரப்படும். அவைகளை அறிய முடியாது. நீதிமொழிகள் 5:3, 4, 5, 6. பரஸ்திரீகளின் வாய் ஆழமான படுகுழி. கர்த்தருடைய கோபத்திற்கு ஏதுவானவன் அதிலே விழுவான். நீதிமொழிகள் 22:14. வேசி ஆழமான படுகுழி, பரஸ்திரி இடுக்கமான கிணறு. நீதிமொழிகள் 23:27. அவள் கொள்ளைக்காரனைப் போல் பதிவிருந்து மனுஷருக்குள்ளே பாதகரை பெருக பண்ணுகிறாள். நீதிமொழிகள் 23:28.